Hi buddies, welcome to Mubash channel. இன்னைக்கு நம்ம பார்க்கிறது வெறும் 400 ரூபாய்க்கு வாங்கின AU-400 மைக்ரோஃபோன். இந்த வீடியோல இந்த மைக்ரோஃபோன் 400 ரூபாய்க்கு வர்த்தா இல்லையான்னு பார்க்கலாம். First of all நம்ம இந்த மைக்ரோஃபோனை unbox பண்ணிக்கலாம். First நம்ம ஆடியோ குவாலிட்டி செக் பண்ணிக்கலாம். Hi guys, நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் பேசுனதுக்கும் இப்போயும் நிறைய டிஃப்ரென்ஸ். நம்ம மைக்ரோஃபோன் அன்பாக்ஸ் பண்ண உடனே அதில் ஒரு சுருப்பை, அதுக்குள்ளே ஒரு மைக்ரோஃபோன், அவ்வளோதான் கைஸ் இருந்தது. இந்த பாக்ஸ்க்குள்ளே இந்த ஒரு பின் இருந்தது. அந்த பின் இந்த மைக்கோட பின்னில் இன்சர்ட் பண்ணி லேப்டாப்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த ஒரு 2 கிளிப் இருக்குது. குவாலிட்டின்னு பார்த்தா ஃபோன் மைக் விட மோனா மைக் பெட்டர் அண்ட் கிளியராக இருக்குது. இந்த மைக்ரோஃபோனோட கேபிள் லென்த் பார்த்தா அப்ராக்சிமேட்டாக 2 மீட்டர் வருது. மைக்ரோஃபோனோட பில் குவாலிட்டி பார்த்தா 420 ருபீஸ்க்கு டீசெண்டாக. இதோட செட்டப்பும் ஈஸி தான். யூடியூபர் பிகினர்ஸ்க்கு இந்த மைக்ரோஃபோன் வர்த்துன்னு நான் சொல்லுவேன். இந்த மோனா மைக்ரோஃபோன் யூடியூபர் பிகினர்ஸ் யூஸ் பண்ணலாம், ஆஃபீஸ் மீட்டிங் யூஸ் பண்ணலாம், ப்ரெசன்டேஷனுக்கு யூஸ் பண்ணலாம், அப்புறமா ஆன்லைன் கிளாஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இந்த மைக்ரோஃபோனோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணும்னா வாங்கிக்கோங்க. உங்களுக்கு 1000 ருபீஸ்க்குள்ள ஒரு பெட்டரான மைக்ரோஃபோன் தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஃப்ரேம் வித் முபாஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.